வணக்கம், புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், ஹாப்பி நியூ இயர், வெல்கம் டு Zapnet. இன்னைக்கு கொஞ்சம் டைம் ஃப்ரீயாக இருக்கும். ஸோ ஒரு பிசி பில் நான் காமிக்க போகிறேன். இதில் வந்து AMD Ryzen 7 5700X ப்ராசஸர், மதர் போர்ட் B550 வித் Wi-Fi, கிராஃபிக்ஸ் கார்டு RTX 3060 12GB ரேமோட. இதுக்கு ஸ்பெஷல் கூலிங் தேவைப்படும். பிகாஸ் இது 5700X கூல் கொஞ்சம் சூடாகும். ஸ்பெஷல் கூலர் போட்டுருவோம், ஹைப்பர் கூலர். பவர் சப்ளை 550 வாட்ஸ். அண்ட் இதில் ஸ்பெஷல் ஆஃபர், பிகாஸ் இவங்க நல்ல கம்ப்யூட்டர் வாங்குறாங்க. வி ஆர் கிவிங் மெக்கானிக்கல் RGB கீபோர்ட் வித் ப்ளூடூத். கேபினெட் வந்து ஆன்டெக் VCX 300 வித் ARGB. இதில் ஸ்பெஷாலிட்டி பாருங்கள், சைடில் இருக்கும் பட்டன்ஸு, வைஃபை அண்ட் USB எல்லாம் சைடில் இருக்கும். இந்த பிசியில் 32GB ரேம் இருக்குது. 32GB ரேமில் 16GB DDR4 நாங்கள் போடுறோம். 16 + 16 ப்ளஸ் NVMe 1TB வித் PCI 4.0. இப்போ பிசி அசம்பிள் பண்ணலாம். மதர் போர்ட் இது கேமிங் மதர் போர்டோட ஸ்பெஷாலிட்டி நான் காமிக்கிறேன். எதுக்காக நாங்கள் கேமிங் மதர் போர்டு போடுறோம் இது தெரியுது உங்களுக்கு எல்லாம். VRMs வோல்டேஜ் ரெகுலேட்டர் மாடியூல். VRM கூலிங் இல்லைன்னா சிபியோட பர்ஃபார்மன்ஸ் வராது, உங்களுக்கு ஸ்லாக் ஆகும், CPU ஓவர் ஹீட் ஆகும். இப்போ நெக்ஸ்ட் காம்பனண்ட் எடுக்க போகிறோம். CPU AMD Ryzen 7 5700 CPU இன்ஸ்டால் பண்ண போகிறோம். அப்போ கரெக்டாக இந்த மார்க் பார்க்கணும், சரியாக போடலன்னா PC டேமேஜ் ஆகிடும். கூலர் மாஸ்டர் 212 ஸ்பெக்ட்ரம். பாருங்க, நம்ம வண்டி ரேடியேட்டர் மாதிரி கூலர் இருக்கு. This is with RGB. லாக் ஆயிடுச்சு ஃபேன். இப்போ நாங்கள் ரேம் போட போகிறோம். ரேம் வந்து பேட்ரியட் சிக்னேச்சர் ப்ரீமியம் 16GB 3200 MHz with 5 years வாரண்டி. மேட் இன் தைவான். சைனா ரேம் இல்லை, தைவான் ரேம் இது. இது எதுக்காக நாங்கள் 2 ரேம் போடுறோம்? சிங்கிள் ரேமே போடலாம் இல்லை, 32GB × 1 போட்டால் கம்மி ரேட் வரும். இதுதான் 2 ரேம் போடுறோம். பிகாஸ் 2 ரேம் போட்டால் டியூவல் சேனலில் வரும். டியூவல் சேனல்னால் உங்களுக்கு ஸ்பீட் பெட்டராக வரும், உங்களுக்கு FPS ஜாஸ்தியாக வரும், உங்களுக்கு கேமில் லேக் இருக்காது. இப்போ என்ன பண்ண போகிறோம்? நாங்கள் NVMe போட போகிறோம். NVMeயில் என்ன போடுறோம்? 1TB கியோக்சியா ஃபார்மலி தோஷிபா 1TB PCI 4.0. ட்ரான்ஸ்ஃபர் ஸ்பீடு வந்து 7200 MBps வரைக்கும். நான் ஓப்பன் பண்ணிவிட்டு NVMe இன்ஸ்டால் பண்ணுறேன். இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நான் க்ளோஸ் முடிஞ்சிச்சு வேலை. இப்போது நாங்கள் காத்திருக்கிறோம். இதுக்காக கேபினெட் பார்க்குறோம். அன்பாக்சிங், கேபினெட் அன்பாக்சிங் பண்ணலாம். கேபினெட் வந்து ஆன்டெக் VCX 300. 3 ஃபேன் இருக்குது. 1 2 3. 2 ஃபேன் கீழே இருக்குது, ஒரு ஃபேன் மேலே இருக்குது. அதில் பாருங்கள் ஸ்பெஷாலிட்டி, எல்லாம் பவர் பட்டன் எல்லாம் சைடில் இருக்குது. ரீசெட், RGB அண்ட் பவர் எல்லாம் சைடில் இருக்குது. ஹெட்ஃபோன் ஜாக் இங்கே இருக்குது. ஒரு USB 3.0, 2 USB 2.0. பவர் சப்ளை வந்து ஆன்டெக் V550, அது 550 வாட்ஸ் இருக்குது. ஓகே, இப்போ கிட்ட உள்ள பாருங்க. Zapnetோட வயர் மேனேஜ்மெண்ட் பாருங்க. ஒரு வயர் வெளியே தெரியல, எல்லாம் சைடில் உள்ள போகும். கார்டு வந்து RTX 3060 12GB. கார்டோட கனெக்ஷன் போடுறோம். இப்போ நம்ம அசம்பிளி முடிஞ்சிச்சு. ஒன்லி வயர் மேனேஜ்மெண்ட் கொஞ்சம் பின்னாடி இருக்கு. இப்போ கேபிள் மேனேஜ் வந்துச்சு. எல்லா கேபிள்ஸ் கட்டியாச்சு. எவ்ரிதிங் கனெக்டட் அண்ட் கேபிள் மேனேஜ்மெண்ட் பண்ணியாச்சு. எல்லாம் மறைச்சியாச்சு பின்னாடி. இந்த மாதிரி கேமிங் பிசி வேணும்னா Zapnetல வாங்க. நம்ம கூகுள் மேப்ஸில் பேஜ் இருக்குது, பார்த்து நம்ம லொக்கேஷன் பார்த்து வாங்க. நம்ம ரிவ்யூஸ் பாருங்கள். அண்ட் whether you want air cooling PC, liquid cooling PC, RTX 3060 or RTX 5070 with
உங்ககிட்ட ஒயிட் வேணுமா, பிளாக் வேணுமா, எல்லா பீசஸ் நம்மகிட்ட இருக்குது. ஸ்டார்டிங் 60,000 rupees onwards.